இப்போ இங்கே பாருங்கள், நாங்கள் வாஷிங் மிஷின் புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து வேர்ல்பூல் கம்பெனி, வேர்ல்பூல் ஒயிட் மேஜிக் கிளாசிக். இது வந்து 6.5 kg கெப்பாசிட்டி. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு பவர் பட்டன், ப்ரோக்ராம், அடுத்தது ஸ்டார்ட் அண்ட் பாஸ் இருக்குது. இதில் பாருங்கள், நார்மல், எக்ஸ்ப்ரெஸ் வாஷ், ஹெவி, எக்கோ வாஷ், ஒயிட்ஸ், ரின்ஸ் ப்ளஸ் ட்ரை, அக்வா ஸ்டோர். இதில் இங்கே பாருங்கள், ஷோக் பண்ணலாம், அடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், ரின்ஸு, ட்ரை நார்மலாக. அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ரின்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா ரின்ஸ் பட்டன் அழுத்தணும். இங்கே வாட்டர் லெவல் செட் பண்ணிக்கலாம். வாட்டரை ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், சைல்ட் லாக் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டைம் வந்து நமக்கு ஓடும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து யூசர் மேனுவலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை எடுத்தாச்சு. இப்போ வந்து இன்லெட் பைப், அவுட்லெட் பைப். இது அவுட்லெட் பைப்பு. உள்ளே கொடுத்துருக்காது இன்லெட் பைப் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இன்லெட் பைப் இது வந்து தர்மாக்கோல். இதுதான் நம்ம வாஷிங் மிஷினோட இன்சைட் ட்ரம்மு. இங்கே பாருங்கள், இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள வாஷிங் மிஷினு. இங்கே பாருங்கள், இதில் வந்து 10 இயர்ஸ் வாரண்ட்டி மோட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 360 வாட்ஸ் இந்த மோட்ரு பவர். இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள வாஷிங் மிஷினு. இது உள்ளே எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்குள்ளே பாருங்கள், இன்சைட் ட்ரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், டிட்டர்ஜென்ட் போடுறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டிட்டர்ஜென்ட் போடணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ப்ளீச் பவுட்ரு இல்லை வேறு ஏதாவது இருந்தால் இதில் போடணும். ப்ளீச். இதோட ஓவர்லுக் இந்த மாதிரி தான் இருக்குது.